மருந்து மாத்திரைகள் இல்லாத காலத்தில் நம்ம மூலிகை கொண்டு தான் பல நோய்களுக்கு நம்ம முன்னோர்கள் வைத்தியம் பார்த்து குணப்படுத்தினாங்க. அந்த மாதிரி நிறைய மூலிகைகள் பக்க விளைவு எதுவுமே ஏற்படுத்தாததுங்க. அந்த வகையில் எல்லா இடங்கள்லையுமே வேலியில் சாதாரணமாக படர்ந்திருக்கக்கூடிய உத்தாமணி இலை கொடி அப்படின்னு சொல்லக்கூடிய வேலிப்பருத்தி இலையில் இருக்கக்கூடிய நன்மைகளை பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த இலையை பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். அதுக்கப்புறம் இதில் ரெண்டு காய் இருக்கும். காய்க்கு மேலே முள்ளாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் முள் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு குழந்தைகளுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் அடிக்கொருக்க சளி பிடிக்குதுங்க. சளி பிடிச்சாலும் சீக்கிரமாக அது சரியாகிறது இல்லை. இந்த உத்தாமணி இலை ஒரு 3 இலையை மட்டும் பறிச்சுட்டு குழந்தைகள் இருந்தாங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வைங்க. அந்த தண்ணியை வடிகட்டி ஆனதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நெஞ்சில் இருக்கிற சளியாகட்டும், மூச்சு திணறல் பிரச்சனையாகட்டும், இந்த சளி பிடிச்சிருக்கும் போது மூக்கு அடைச்சிருக்குங்க, இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு நல்ல ரிலீஃப் அப்படிங்கிறது கிடைக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக கேட்கும். இது என்னோட பையனுக்கும் நான் கொடுத்து பார்த்தது தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பெரியவங்களா இருந்தாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்பீங்க. பெரியவங்களா இருந்தால் ஒரு 6 இலை பறிச்சுட்டு அதே மாதிரி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு ஆற வச்சு நம்ம குடிச்சோம்னா ரொம்ப ரொம்ப சரியா இருக்குங்க. இது சளி இருமலுக்கு மட்டும் இல்லைங்க, இடுப்பு வலி, கைகள் குடிச்சல், மூட்டு வலி, அதுக்கப்புறம் யானைக்கால் வியாதிக்கு கூட சித்த மருத்துவத்தில் இது ஒரு முக்கியமான ஒரு மூலிகையாக பயன்படுத்திட்டு வர்றாங்க. நம்ம வீட்டில் நம்ம குழந்தைகளுக்கு இருக்கட்டும், நமக்கா இருக்கட்டும், நம்ம சளி பிடிக்குது, இருமல் வருது அப்படின்னா நம்ம உடனே டாக்டர்கிட்ட போய் மருந்து வாங்கி சாப்பிடாம இந்த மாதிரி நமக்கு பக்கத்தில் கிடைக்கக்கூடிய இந்த அற்புதமான மூலிகைகளை பயன்படுத்தி நம்ம நம்மளை சரி பண்ணிக்கலாங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காம சவிதா ஸ்ரீனிவாசன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.